வெல்கம் டு ரம்நாட் ஷோ 360. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, அக்காவுக்கு வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப நல்ல நாளில் சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அக்கா எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்ல நாள் அதுவுமா. சரி, அக்கா பேசுகிற மாதிரி தெரில. அக்காவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு படம் வந்து கமெண்ட்ஸ் ஆகிருக்கு. அப்படி வந்து ஃபோன் எடுத்து சொல்லியிருக்காங்க. அக்காட்ட கேட்போம் உண்மையாக. தெரியாதா? இல்லைக்கா, உங்கள் அம்மா சொன்னாங்க அடுத்த அக்காவுக்கு புது படம் வந்திருக்குன்னு. அதான் அவங்க அக்கா போய் உங்க அம்மா போய் சொல்லணும்னு சொல்லுவாங்கல்ல, அதான் உன்னோட கேட்டு சொல்லி தெரிஞ்சுக்கிறாங்க. என்னமோ நடிகை கூட கட்டு கீரை கட்டு அஞ்சு போட்டு ஓ பொப்பையா அந்த பாட்டில் நடிச்சாதான் எனக்கு யாருன்னு தெரியல. யாரு கூட நீ படம் நடிக்க போற? யாரு கூட படம் நடிக்க போற? திருஷாவோடையா? இல்லக்கா சும்மா சொல்றியா? அப்படி அக்கா ஓகே நம்பர் மாதிரியா இருக்கு உருட்டுற. சரி, அக்கா வந்து பார்த்தீங்கன்னா திருஷாவோட தான் உண்மையிலே படம் நடிக்க போகுது. அடுத்து வந்து 2வது படம் அக்காவுக்கு வந்திருக்கு. எத்தனாவது படம்க்கா? 4வது படமா? என்னக்கா உருட்டுறேங்கிட்டு? சரி பாப்பா, 2 படம் வெளியே ஆகல. 2 படம் வெளியே ஆகலையா? 3 படத்துல நடிச்சிருக்கேன். இது வந்து 4வது தானே? 1 2 3 4 4 படத்துக்கு போக போறேன். சரிக்கா, ஃபர்ஸ்ட் படம் என்ன படம் பேரு? கடைசி விவசாயி. 2 படம் வெளியே வரல. அந்த படம் பேர் என்ன? அது என்னமோ ஒரு படமா, அது அம்மாவுக்கு தெரியும். வென்று. சரிக்கா, அதை உடுக்கா. திருஷாவோட பேர் நடிக்க போற. இனிமே தம்பி பக்கம் வர மாட்டேன். யாரையும் பக்கம் வர முடியாதுப்பா. நானே பொசுங்கி போய் கிடக்குறேன்னு சொல்றப்ப. ஆமா, படம் வந்தா தேவையில்ல. பத்தி சொல்லல. போன் அடிச்சாங்க. போன் அடிச்சிருக்காங்க, இன்னும் வரல. ஆனா 4வது படம். ஃபர்ஸ்ட் படம் கடைசி விவசாயி, 2வது படம் கடைசி விவசாயி, 4வது படம் சூப்பர் 4 படம் வந்து நடிச்சிருக்க அக்கா. அடுத்து வந்து திருஷாவோட அக்கா நடிக்க போகுது. படத்துக்கு போக போறேன்டா வெங்கு. 4வது படத்துக்கு நான் இன்னும் போவே இல்லையடா. செஞ்சிருக்காங்க. 4வது படத்துக்கு சொல்லதானே செஞ்சிருக்காங்க. போவா செஞ்சேன். அது அப்ப போக மாட்டியா? அக்கா வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பட வாய்ப்பு வந்துச்சு. கொரோனானால அக்காவுக்கு சொரணா ஆயிடுச்சு. சொரணா மாறிடுச்சு அப்படியே பேர். பார்த்தீங்கன்னா உண்மையிலே பட வாய்ப்பு வந்திருக்கு. அக்கா கூடிய சீக்கிரம் திருஷாவோட நடிக்க போகுதுங்க. திருஷாவை நம்ம வீடியோவில் தான் பார்த்துருப்போம். ஆனால் நேரில் அக்கா பார்க்க போகுது. நேரில் பார்க்க போகிற நடிக்க போகுது. அதுவும் தங்கச்சி கேரக்டர் நடிக்க. எந்த ஊரில் அக்கா ஷூட்டிங்கு? மதுரைன்னு சொன்னாங்கடா. மதுரையா? நான் அமேசான் காட்டுக்குள்ள அப்படியே புளியை பிடிக்கிற மாதிரி வீடியோ எடுக்கலாம் நினச்சேன் ஷூட்டிங்கு. நீயே ஒரு எலி மாதிரி இருக்க. என்னது இருக்கா வண்டி போய்க்கிறா. வாழ்த்துக்கள்க்கா, பெரிய லெவலில் போ. தம்பியோட வாழ்த்துக்கள். நல்வாழ்த்துக்கள். சரி, என்ன மாதிரி துணின்னு துவச்சி போடணும்னா சொல்லு, வரேன். சரியாக்கா? துவச்சி போடு. சரி அக்கா, இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்து நம்ம அக்கா படம் வெளியே வரணும் நிறைய பேர் ப்ரே பண்ணிக்கோங்க. சாரி முடிஞ்சு.